Dear friends, today நம்ம இன்னைக்கு IFB Neptune VX dishwasher பத்தி ரிவ்யூ நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. இப்போ இதனோட மாடல் பாத்தீங்கன்னா 250H இந்த இது இருக்குங்க. இப்போ இது வந்து நம்ம ஈஸி வாஷ் எப்படி பண்றது அப்படிங்கறத ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இதுல ரெண்டு ட்ரே இருக்குங்க. இப்போ இந்த ட்ரேல எல்லாம் நம்ம இருந்து டம்ளர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இங்க இருந்து வெசல்ஸ் எல்லாமே நம்ம வாஷ் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது இப்படி இருக்கு. நம்ம சின்ன சின்ன பாத்திரம், பெரிய பாத்திரம் இல்ல பெருசு வைக்கணும்னா இதெல்லாம் நம்ம ஃபோல்டபிள் இதுல இருக்கு. இங்க கூட நம்ம ஸ்பூன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது சின்ன சின்ன திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். பட் நான் இப்போ இதெல்லாம் இது யூஸ் பண்றது இல்ல. இது சின்ன லோயர் ரேக்ல இது இருந்து மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. நான் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், ஒன்று ரிமூவ் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம ஸ்பூன்ஸ், கரண்டி இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே நம்ம பிளேட்ஸ் வச்சுக்கலாங்க. இங்கேருந்து நம்ம வெசல்ஸ் வச்சுக்கலாம். இங்கேயும் பிளேட்ஸ் நமக்கு நிறைய பிளேட்ஸ் இருக்குது. வெசல்ஸ் கம்மியாக இருக்குன்னா இதை இருந்து நம்ம இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு லாக்கிங் இருக்குது. இந்த லாக்கிங் சிஸ்டம் வச்சுட்டு இங்கே நம்ம பிளேட்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் எங்களுக்கு பிளேட்ஸ் இவ்வளோ தான் இருக்கிறது, அதனால் போதும்னு சொல்லிட்டு நான் இப்படி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா 15 days ஒன்ஸ் இருந்து இந்த இடத்துல நம்ம சால்ட் போடணும். இது வந்து வாட்டர் வந்து சாஃப்ட்னருக்காக இது கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம இது வாங்கிக்கணும். இந்த மாதிரி ஆட்டோ டிஷ் கரோசன் சாஃப்ட் ஹாட் வாட்டர் நம்மளோட வாட்டரில் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் சாஃப்ட்னஸ் பண்ணுறதுக்காக சால்ட் இருந்து நம்ம 15 days ஒன்ஸ் இது கொடுக்குறாங்க. இதை நான் ஆல்ரெடி நேற்று தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் நான் உங்களுக்கு சும்மா இதை காமிக்கிறேன். இங்கேருந்து இதில் இந்த சால்ட் வந்து நம்ம இந்த வெசல் ஃபனல் வச்சு இதுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். போட்டு இது இப்படி லாக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெசல்ஸ் எல்லாம் நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் டிப்ரிஸ் வேஸ்டேஜஸ் ஏதாவது இதில் கலெக்ட் ஆச்சுன்னா இதை இப்படி ரிமூவ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் டிட்டர்ஜென்ட் பவுடர் மாதிரி, அதே மாதிரி இங்கேயும் டிஷ்வாஷர் பவுடர் கொடுத்துருக்காங்க. இந்த பவுடர் இருந்து நமக்கு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் இங்கே 15-25 நம்ம வெசல்ஸை பொறுத்த அளவுக்கு நம்ம இதில் போட்டுக்கிட்டு இதை லாக் பண்ணிடணும். இப்போ இங்கே நெக்ஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் எல்லாமே ஷைனிங்காக ஒரு லிக்விட் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டிஷ் ஸ்பார்க்லிங் ஷைனிங் அப்படின்னு சொல்லிட்டு இது IFBயோட பிராண்டு தாங்க. இது வந்து இதுவும் நம்ம 15 days ஒன்ஸ் இதில் ஊற்றிக்கணும். இது வந்து அதிகம் தேவைப்படாது நமக்கு. இது எப்போ காலி ஆகுதோ சால்ட்டும் இந்த ஷைனிங் லிக்விடும் எப்போ காலி ஆகுதோ அப்போ இருந்து இந்த இடத்துல நமக்கு இண்டிகேஷன் வரும். அந்த டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா போதும். இங்கேருந்து சால்ட்டு, இது வந்து ஷைனிங்கோட லிக்விடு. ஸோ இது எப்போ நமக்கு அது காலி ஆகுதோ அப்போ இருந்து இங்கேருந்து இண்டிகேஷனை காமிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம். வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறவங்களுக்கு சேம் அதே ஒரு மெத்தடு தான். ஸோ அதனால் ரொம்ப சுலபமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படின்றது பார்க்குறேன். நம்ம பவர் ஆன் பார்த்திங்கன்னா இந்த 3 phase இந்த பவர் தான். இது ஆன் ஆஃபு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுனா யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இத்தனை வகையான பவுடர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் வெறும் ஒரு டேப்லெட் இருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு இடத்துல போட்டால் போதும் அதுக்கு. பட் நான் இதுவரையும் யூஸ் பண்ணதில்லை. நான் பவுடர்ஸில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு எக்ஸ்ட்ரா வாஷ் வேணும்னா எக்ஸ்ட்ரா, இன்னும் ரொம்ப நல்லா ஹைஜீனாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஹைஜீன் அப்படின்றது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வெசல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா ஆஃப் லோடு. இப்போ மேலே மட்டும் நம்ம வெசல்ஸ் கம்மியாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கீழே யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ட்ரே தான் நம்ம யூஸ் பண்ணுறோன்னு சொன்னால் அப்போ இருந்து நம்ம இதை யூஸ் பண்ணணும். இது ஆஃப் லோடட். இது மேலே வெசல்ஸ் வச்சுருந்தா இது, கீழே வெசல்ஸ் வச்சுருந்தா இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல நமக்கு ஆக்சுவலாக நான் இருந்து என்னோட டிஷ்வாஷரை வந்து வெளியில் வச்சுருக்கிறேன். இப்போ இருந்து சன்லைட் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த இண்டிகேஷன் இங்கே ரெட் லைட்லாம் தெரியும். அது வந்து கேமராவில் இப்போ ஃபோக்கஸ் ஆகலை, உங்களுக்கு தெரியல பாருங்கள். ஆஃப் லோடு சிங்கிள் லோடுன்னுட்டு அது உங்களுக்கு தெரியாதனால தான் இதில் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதெல்லாம் நமக்கு ஒன்றும் அவ்வளோ தேவைப்படாது. நெக்ஸ்ட் இங்கே வந்தீங்கன்னா இதில் நிறைய வாஷர்ஸ் இருக்குது. ப்ரீ வாஷ்னா சும்மா வெசல்ஸ் இருந்து ஏதோ புதுசாக நம்ம வெசல்ஸ் வாங்கியிருக்கோன்னா அதை இருந்து நம்ம சும்மா கழுவி எடுத்து வைக்கணும் அப்படின்னும் போது நம்ம ப்ரீ வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது குயிக் வாஷ் இருக்குது. ஒரு 1/2 hour வருங்க. அது வந்து 30 to 40 degree, எக்கோ 50 degree Celsius இருக்குது. இது பார்த்திங்கன்னா 2 hours 50 minutes வருங்க. எக்கோ ஃப்ரெண்ட்லியாக அது வாஷ் பண்ணுறதுக்கு. சூப்பர் 50 இருந்து 1 hour 50 minutes. அடுத்தது டெய்லி. இது எல்லாமே இந்த இடத்துல உங்களுக்கு லைட்டிங் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்கோ 50ல் இருக்குது.
உங்களுக்கு இங்கே இருக்க லைட்டு. ஆக்சுவலாக நம்ம இதிலிருந்து ப்ரெஸ் பண்ணணும். இங்கே ப்ரோக்ராம்னு இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம ப்ரெஸ் பண்ண இது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இருந்து டெய்லி 60 யூஸ் பண்ணுவேன். இல்லைனா சம்டைம்ஸ் ரொம்ப ஹார்டாக இருக்குது, திங்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குதுன்னும் போது சூப்பர் 50 யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் டெய்லி 60 யூஸ் பண்ணுறேன். அது உங்களுக்கு நான் எப்படின்றத காமிக்கிறேன். இந்த ப்ரோக்ராமை நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். பவுடர் போட்டுடணும், அதுக்கப்புறம் பவர் ஆன் பண்ணிடணும், அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் செட் பண்ணிடணும். ப்ரோக்ராம் செட் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஸ்டார்ட் பட்டன் கொடுக்கணும். ஸ்டார்ட் பட்டனில் வாஷிங் இருக்குது, அதுக்கப்புறம் ரின்சிங், ட்ரையிங் அண்ட் எண்டிங். இது எல்லாமே அதே ஆட்டோமேட்டிக்காக இந்த டைமர் செலக்டரில் சேம் நம்ம வாஷிங் மிஷின், ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் மாதிரியேங்க. இதில் இந்த இண்டிகேஷன் லைட் எல்லாமே வரும். எண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வெசல்ஸ் எப்படி வாஷ் பண்ணுறது அரேஞ்ச் பண்ணுறதுன்றதை காமிக்கிறேங்க. டம்ளர்ஸு வாங்க, இது யூஸ் பண்ண டம்ளர்ஸ். காஃபி இது உள்ள இந்த வாஷிங் மிஷினில் நம்ம ஒரே ஒரு இது என்னென்னா ட்ராபேக்குன்னு சொல்ல முடியாதுங்க. இந்த ஸ்டெயின்ஸ் இருக்கும். காஃபி போட்டோம்னா கரை படியுது இல்லைங்களா, அது மட்டும் சும்மா லைட்டாக நம்ம ஒரு தேய்ச்சிட்டு போட்டால் போதும். நான் இப்போ லைட்டாக தேய்ச்சிருக்கேன், அவ்வளோதாங்க. அது இருந்து இங்கேருந்து பாத்திரம் எல்லாமே நாம் கமுத்தி தான் வைக்கணும், நேராக வைக்கக்கூடாது. இது ஒரு காஃபி பாத்திரம் தான். இங்கே பாருங்கள், இந்த ஸ்ட்ரெயின் நல்லா இருக்குது. இது வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வாஷ் ஆகிருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பிளேட்ஸ் ஸ்டீல் பிளேட்டும் நம்ம வைக்கலாம். நான் உங்களுக்கு இப்போ எல்லாம் நிறைய வெசல்ஸ் இருக்குது என்கிட்ட, நான் அதெல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் பாருங்கள், உங்களுக்கு வெசல்ஸ் எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எல்லாமே இப்படி கமுத்தி போட்டு தான் நம்ம செய்யணும். உங்களுக்கு நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது. இது எப்படி கழுவுதுன்றதை நான் பாருங்கள். இங்கே நான் பெரிய குக்கரு இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் பிளேட்ஸ் வச்சுருக்கேன், குக்கரோட இந்த கேப் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கரண்டி இதெல்லாம் ஸ்பூன்ஸ் இதெல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், க்ளோஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி பிளேட்ஸ் இருந்ததுங்க. நாங்கள் இங்கே நான் இது வச்சுருக்கிறேன், மிக்ஸி ஜார்ஸ் வச்சுருக்கேன். ஆனால் இதில் ஒன்று என்னென்னா, இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரை ஆனால் கூட இந்த இடத்துல தண்ணி நிற்கும். அது மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி எல்லாமே ட்ரை ஆகிடும் ஃபுல்லாகவே. எப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்க, இது எப்படி அப்படிங்கிறது மரெல்லாம் கமுத்தியாச்சுங்க. இது எப்படி வாஷ் பண்ணதுன்னுட்டு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த ஃபேன் இருக்குது இல்லைங்களா, இதுதான். இங்கே பாருங்கள், இதில் உங்களுக்கு தெரியும், நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்கள், ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா. இந்த ஹோல்ஸ் வழியாக தான் உங்களுக்கு தண்ணி வரும். தண்ணி பீச் அடித்து உங்களுக்கு அதை க்ளீன் பண்ணி இது கொடுக்கும். இந்த இது தான், ஓகேங்களா. இப்போ இந்த பாத்திரம் நம்ம வைக்கும்போது இதை சுற்றி பார்க்கணும், இடிக்காமல் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம இந்த ஃபேன் செக் பண்ணலாம் பாருங்கள். இப்போ இந்த ஃபேன் இடிக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இடிக்கல. அதே மாதிரி இங்கே கீழேயும் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, இப்போ அது இடிக்கல. இப்போ நம்ம பவுட்ரு போடலாம். நான் இப்போ இதெல்லாமே இந்த ஸ்ட்ரெயின் எல்லாம் பட்டிருக்குன்னா பாத்திரங்கள்லாம் அப்படியே கமுத்துறதுனால அதில் இருந்த இந்த அழுக்கு அந்த இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு இப்படி தெரியுது. இப்போ இதை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஒரு சவுண்டு வந்துச்சு இல்லைங்களா, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் இன்னொன்று என்னன்னு சொன்னால், எக்ஸ்ட்ரா வெளியில் வர்ற அந்த வாட்டர் அவுட்லெட் பைப் இந்த யூ ஷேப்பில் இப்படி தான் இருக்கணும், மேலே தான் இருக்கணும். நம்ம கீழே விட்டுருவோம் இல்லைங்களா வாஷிங் மிஷினில், அந்த மாதிரி இல்லாமல் இதுலேருந்து பாருங்கள், இங்கே நாட் போட்டுட்டு இப்படி இப்படி தான் வரணும். இந்த மாதிரி இப்படி யூ ஷேப் இப்படி வரணும், இன்வெர்டட் யூ ஷேப்பில் கொண்டு வரணும். ஸோ இப்போ நாங்கள் விட்டுருக்கோம். சுவிட்சு இங்கே பவர் ஆன். இப்போ பார்த்தீங்களா, நான் இங்கேருந்து ப்ரோக்ராமு இப்போ இங்கேருந்து எக்கோவில் இருக்குது. ஸோ 2 hours 51 minutes, 2 hours 51 minutes தெரியுது பாருங்கள். இப்போ இதே இங்கே வந்தீங்கன்னா எக்கோ 50ல் இருக்குது. இப்போ இதே சூப்பர் 50 65ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 50 minutesல இருக்குது. இப்போ அதே டெய்லி 60 அப்படின்றத நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
தெரியுதுங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 1 hour 34 minutes. இப்போ நான் வந்து இதுதான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு அடுத்தது ஆட்டோ டெலிகேட்டுன்னு இருக்குது. இது வந்து நம்ம கண்ணாடி பாத்திரம் அந்த மாதிரி இது எல்லாமே போரோசெல் இதெல்லாமே லைட் இதாக இருக்கிறது எல்லாமே ஆட்டோ டெலிட்டு, ஆட்டோ நார்மல், ஆட்டோ இன்டென்சிவ் இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. நம்மளோட வெசல்ஸை பொறுத்தவரையும் நம்ம எப்படி இருக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ எல்லாம் ஸ்டெயின்லெஸ் போட்டதுனால டெய்லி 60ல் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அதை ஆன் பண்ணுறேங்க. இதுக்கு முன்னாடி இன்னொன்று என்னென்னா இதில் நாம் வந்து எல்லா வெசல்ஸுமே யூஸ் பண்ணலாம். பட் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, வுட்டு யூஸ் பண்ணக்கூடாது, இரும்பு, அயனு, அது மாதிரி இண்டோலியம் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. செராமிக்கு, கிளாஸ் வேஸு, ஸ்டெயின்லெஸ்ஸு இதெல்லாமே யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக்கில் கூட உங்களுக்கு டிஷ்வாஷர் சேஃப்னு இருக்கிற பிளாஸ்டிக் வெசல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. நான்ஸ்டிக் கூட நான் யூஸ் பண்ணுறேன். பட் சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா அந்த டிசைன்ஸ் இருந்து கொஞ்சம் ஷைனிங் இருந்து சேஞ்ச் ஆகுது, அதனால் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ நான் டெய்லி 60 செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ மோட்டர் ஓடுது. தட் மீன்ஸ் டிஷ்வாஷர் ஓடிட்டுருக்கு. நான் உங்களுக்கு 1 hour 45 minutesக்கு அப்புறம் உங்களுக்கு நான் எப்படி வாஷ் ஆகிருக்குதுன்றதை காமிக்கிறேன். அன்டில் தென் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 1 hour 34 minutes ஆகிடுச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், 0ல் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்டில் வந்துருச்சு. எண்டு காமிக்குது இல்லைங்களா? இப்போ வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிருக்கு. இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெசல்ஸ் எல்லாம் நீட்டாக க்ளீன் ஆகி எல்லாமே ட்ரை ஆகிருக்கு. பாருங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம், மற்றபடி எல்லாமே க்ளீனாக ட்ரை ஆயிரும். பாருங்கள் மீதி எல்லாமே இந்த அளவுக்கு க்ளீன். இது இருந்து உள்ளே ஒன்று மேலே ஒன்று போட்டதுனால இது பாருங்கள். பிளேட்ஸு, இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கேப் இருக்குது இல்லைங்களா, அதனால தான் இங்கே தண்ணி நிற்கிறது, இல்லைன்னா நிற்காது. இது நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே காமிச்சேன் இல்லைங்களா, பாருங்கள். எல்லாமே நீட்டாக பளபளன்னு இருக்குது, எல்லாமே க்ளீனாக இருக்குது. இது பாருங்கள். ஸோ எல்லாமே சுலபமாக ஆகிடும், நமக்கு ஈஸியாக இருக்கும் வர வேலை. நம்ம இந்தியன் ஸ்டைலுக்கு நம்ம டிஷ்வாஷர் யூஸ் பண்ணணுமான்னுட்டு நிறைய டவுட் இருந்தது நிறைய பேருக்கு. ஆனால் நம்ம இந்தியன் நம்ம குக்கிங் இதுக்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இப்போ வந்து டிஷ்வாஷர் இருக்குது. தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். கண்ணாடி வெசல்ஸு, செராமிக்கு, ஸ்டீல் பாத்திரம் கூட நம்ம யூஸ் பண்ணால் நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வாங்கியிருந்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணி உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எனக்கு இருந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.